Hi friends, welcome back to இந்த கேமிங் சேனல். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயரில் அப்கமிங் அப்டேட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ சூப்பரான அப்டேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வரப்போகுது. கிரானட்டிக் ஸ்கின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக கொடுத்துருக்காங்க. க்ளோவாலுக்கு தெருக்கி விட்டு ஒரு புது ஸ்கின்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நியூ பெட்டு வருது. அலக் கேரக்டர் ஃப்ரீ இன்ஃபர்மேஷனை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வின்சோ கோல்ட் அப்படின்னு ஒரு அப்ளிகேஷன் கொடுத்துருப்பேன். அந்த அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா சைன் அப் பண்ணி 50 ரூபா தருவாங்க. அந்த 50 ரூபாயை வச்சு நீங்கள் கேம் ப்ளே பண்ணி வின் பண்ணுறத உங்கள் பேடிஎம்க்கு ரிடீம் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த காசை வச்சு நீங்கள் ஃப்ரீ ஃபயருக்கு டைமண்டும் டப் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி அந்த அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற அப்டேட் பார்த்தீங்கன்னா பைக்கு தான். பைக்கில் வந்து இப்போ 2 பேர் போகிற மாதிரி ஒரு அப்டேட் எடுத்து வர போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல பார்த்தீங்கன்னா நீங்கள் பைக்கில் ஒருத்தர் தான் போக முடியும். ஆனால் இன்னும் வர காலத்தில், அதாவது அடுத்த வாரத்துலேருந்து ஒரு பைக்கில் மேக்ஸிமம் 2 பேர் போக முடியும் ஃப்ரெண்ட்ஸ். 2 பைக் எடுத்துகிட்டு ஒரு ஸ்குவாடாகவே நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஷார்ட்டா ஷார்ட் கன், 2 புல்லட் ஷார்ட் கன். M1887க்கு பார்த்தீங்கன்னா கன் ஸ்கின் எடுத்துகிட்டு வர போகிறாங்க. ஒரு பக்காவான லெஜெண்டரி கன் ஸ்கின் அப்படின்னு சொல்லலாம். இந்த கன் ஸ்கின் பார்த்தீங்கன்னா நம்ம M10ல் விட்ட மாதிரி வெப்பன் ராயிலே நமக்கு விடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அதில் தான் விடுவாங்க அப்படின்னு எக்ஸெப்ட் பண்ணுறோம். இது வரைக்கும் யாருக்கும் M1887க்கு ஸ்கின் இல்லை. ஆனால் இனிமேல் கண்டிப்பாக ஸ்கின் வந்துடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. லெஜெண்டரி கன் ஸ்கின் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஸ்கின்னு. டேமேஜ், ரேட் ஆஃப் ஃபயர், அக்யூரஸிலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் முடிவாகப்படல. ஆனால் கன்னு ஸ்கின்னு பார்த்தீங்கன்னா வேறு லெவலாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா க்ளோவால். இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு க்ளோவால் எடுத்துகிட்டு வர போகிறாங்க. ஒரு மிலிட்ரி க்ளோவால் பார்த்த மாதிரியே இந்த க்ளோவாலும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஆனால் இந்த க்ளோவால் டாப்அப் ஈவெண்ட்டில் தான் வரத்துக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது கண்டிப்பாக வரும். அப்கமிங் அப்டேட்ஸில் வரலனா கூட அதுக்கப்புறமா வர அப்டேட்ஸில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த க்ளோவால் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட் தான். இந்த அப்டேட் பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் அப்டேட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அப்டேட் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஸ்டோரில் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த அப்டேட்டில் பெருசாக ஒன்றும் இல்லை. ஆனால் இதில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம தலை எஸ்கே ஷபீரோடைய கலெக்ஷன் தான் பார்த்தீங்கன்னா இதில் இருக்குது. எஸ்கே ஷபீரோடைய அந்த மாஸ்க் பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட்டில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான அப்டேட் அப்படின்னு சொல்லலாம். ஃபீமேல் பண்டிலும் நிறைய கொடுத்துருக்காங்க. ஃபீமேல் பண்டில் அதிகமாக இருந்தாலும் மேல் பண்டிலில் ரொம்பலாம் எல்லாமே நல்லா இல்லை, ஓரளவு தான் நல்லா இருக்குது. அந்த கடைசி 2 லைனில் இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் நல்லா இருக்குது. மிச்சம் இதெல்லாம் சோனாங்கி மாதிரி தான் இருக்குது. அதில் நமக்கு நல்லா இருக்கிறது பார்த்தீங்கன்னா எஸ்கே ஷபீரோட மாஸ்க்கும் அதுக்கு மேலே இருக்கிற 2 ஹேர்ஸ்டைல் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு சில ஹேர்ஸ்டைல்ஸ் மட்டும் தான் நல்லா இருக்க தவிர மிச்சதெல்லாம் சொங்கி போன சோனாங்கி மாதிரி தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கிரானட்ஸ்க்கும் சூப்பரான ஸ்கின் வரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் M79க்கும் நல்ல ஸ்கின் வரப்போகுது. XMPக்கும் நல்ல ஸ்கின் வருது. அது மட்டும் இல்லாமல் MP5, UMP ஃபேமஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா கிராஸ்போக் வரப்போகுது. SPS 12 வருது. M79 வருது. அடுத்தது ஒரு கன்று என்ன கன்று அப்படின்னு தெரியல. ஆனால் கன்று ஸ்கின்லாம் பார்த்தீங்கன்னா தெரிக்க விடுற மாதிரி தான் இருக்குது. கிரானைட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக தான் இருக்குது அப்படின்னு சொல்லணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கிரானைட்ஸ்க்கும் க்ளோவாலுக்கும் ஸ்கின் வருது ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பேனுக்கு வந்து அந்த கோல்டு கலர் பேன் பார்த்தீங்கன்னா இப்போ கொடுக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் AKக்கு ஸ்கின் வருது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது M60க்கும் வருது. கார் 98க்கும் நமக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கின் வருது. அது M60 இல்லை, சாரி, A94க்கும் நமக்கு ஸ்கின் வருது. கிரானைட்ஸும் க்ளோவாலும் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பேனு தான் தெறிக்கி விடுற அளவுக்கு பேன் சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற அப்டேட் பார்த்தீங்கன்னா நமக்கு ரேங்கில் பார்த்தீங்கன்னா சூப்பராக எடுத்துகிட்டு வர போகிறாங்க. இந்த ரேங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிளாட்டினமோ, கோல்டோ, டைமண்டோ, ஹீரோய்க்கோ, ஸோ அதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எடுத்துகிட்டு வர போகிறாங்க. பிரான்ஸ் பார்க்குறதுக்கு கிராண்ட் மாஸ்டர் மாதிரி இருக்குது. அந்தளவுக்கு தெருக்கி விடுற மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு பேக்ரவுண்ட் கலர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே எஸ் மாதிரி ஒரு சிம்பிள் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அது என்ன சிம்பிள் அப்படின்றது எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்ச மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த சீசன்லேருந்து கண்டிப்பாக இந்த மாதிரி மாறும் அப்படின்னு ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ப்ளூ பிரிண்ட் தான். ப்ளூ பிரிண்ட் வந்து 2 வருது. 2மே ஒன்றா வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஒன்றுக்கு அப்புறமா தான் 1 வரும். ஆனால் எது ஃபஸ்ட்டு வரும் அப்படின்னு தெரியாது. நான் நினைக்கிறது வந்து அந்த ஸ்கல் மாஸ்க் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ஃபஸ்ட்டு வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் எது வந்தாலும் நல்லது தான். அதுக்கப்புறமா தான் இன்னொன்று வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது பார்த்தீங்கன்னா பெட்டு எடுத்துகிட்டு வர போகிறாங்க. பெட்டுக்கும் ஸ்கின் எடுத்துகிட்டு வர போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த அப்டேட்டில் வருதா இல்லை இது அதுக்கப்புறமா வர அப்டேட்டில் வருதான்னு தெரியல. ஆனால் பெட்டு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. அதோட ஸ்கில் என்ன அப்படின்றது தெரியல. ஆனால் பெட்டு ஸ்கின்னும் சூப்பராக தான் இருக்குது அப்படின்னு சொல்லணும். இதை வர அப்டேட்டில் கண்டிப்பாக வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பார்க்க போகிற அப்டேட்ஸ்லாம். ஸோ இன்னும் நிறைய சப்போர்ட் கிடச்சிச்சின்னா நம்மளால் தினமும் ஒரு அப்டேட் வீடியோ வரும். ஸோ அதுக்கு மேலே சப்போர்ட் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக 2 அப்டேட் வீடியோ வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே ரியல் அப்டேட்ஸ் தான் வரப்போகுது. நம்ம அட்வான்ஸ் சர்வருக்கு பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட்ஸ்லாம் ஆல்ரெடி வந்துருச்சு. அதை வச்சு தான் இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணியிருக்கோம்.
இந்த வீடியோ பார்த்து பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணி விட்ருங்க, ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் சந்திப்போம். பாய் பாய்.